இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னு பாத்தீங்கன்னா சென்னை பீச் ஸ்டேஷன்ல தான் இருக்கேன். இந்த சென்னை பீச்ல இருந்து பாத்தீங்கன்னா தாம்பரம், செங்கல்பட்டு, திருமால்பூர், அது மட்டும் இல்லாம வேளச்சேரி அங்கெல்லாம் போறதுக்கு பாத்தீங்கன்னா இங்க ட்ரெயின் அவைலபிளா இருக்குது. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பீச் டு தாம்பரம். இந்த டிராவலிங் வந்து நடுவில் என்னென்ன ஸ்டேஷன்ஸ் இருக்கு, அங்கேருந்து நம்ம வேறு இடங்களுக்கு எப்படி போகலான்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த ஜேர்னி இங்கே பீச்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. அப்படியே தாம்பரம் வரைக்கும் ட்ராவல் பண்ணி பார்ப்போம். பீச்சுக்கு அடுத்த ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டு. இந்த ஃபோர்ட்டில் இறங்கினீங்கன்னா பாரிஸ் பஸ் ஸ்டாண்டு நியர், அதுக்கெல்லாம் நீங்கள் போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தான் பார்க் ஸ்டேஷன். இந்த பார்க் ஸ்டேஷனில் இறங்கி நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன், ரிப்பன் பில்டிங், பெரியமேடு போகிறதுக்கு உண்டான வழி, இது மட்டும் இல்லாமல் இந்த பார்க்லேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா சிந்தாதிரிப்பேட்டை இருக்குது. சிந்தாதிரிப்பேட்டில் பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட் ஃபேமஸாக இருக்கும். இந்த இடத்துக்கெல்லாம் போகிறதுக்கு இந்த பார்க் ஸ்டேஷனை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பார்க் ஸ்டேஷன்றது சென்ட்ரலுக்கு போகிறவங்களுக்கு நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். எக்மோருக்கு அடுத்து சென்ட்ரல் வருதான்னு பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் பூங்கா தான் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு கரெக்டான ஸ்டேஷன். இங்கே இறங்கி நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பீச் டு தாம்பரம் டிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 30 கிலோமீட்டருங்க. நீங்கள் மற்ற எந்த ஒரு வாகனத்தில் ட்ராவல் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுக்கு தாம்பரம் போய் ரீச் ஆகிறதுக்கு குறைஞ்சது 1.25 மணி நேரமாவது ஆகும். ஆனால் நம்ம இந்த எலக்ட்ரிக் ட்ரெயினில் போனோம்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 45 to 50 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் தாம்பரம் ரீச் ஆயிடலாம். இந்த பார்க் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்கிறது மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். இந்த மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனீங்கன்னா கூட உங்களுக்கு கோயம்பேடு போகிறதுக்கு, மீனம்பாக்கம் போகிறதுக்கு, சென்ட் தாமஸ் மவுண்ட் போகிறதுக்கெல்லாம் இங்கே மெட்ரோ ட்ரெயின் அவைலபிளாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக போகிறதுக்கு உண்டான ட்ரெயின்ஸ் அவைலபிளாக இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு போகிறதுக்கு ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா எக்மோர்லேருந்து தான் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்ம எக்மோர் ஸ்டேஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வர்றது தாங்க எக்மோர் ஸ்டேஷன். இந்த எக்மோர் ஸ்டேஷன்லேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக போகிறதுக்கு உங்களுக்கு ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. இந்த ரயில்வே ஸ்டேஷனில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு நம்ம இறங்கி போகணும்னா மியூசியம், ஐ ஹாஸ்பிட்டல், ராஜரத்னம் ஸ்டேடியம், ஆல்பர்ட் தியேட்டர்னு எக்ஸெட்ரா நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா தினத்தந்தி ஆஃபீஸ் அண்ட் கமிஷனர் ஆஃபீஸ் இதெல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ட்ரெயின் முன்னாடி இருக்கிற போர்டு, அதாவது தாம்பரம் எழுதியிருக்கு பார்த்தீங்களா, இதைத்தான் நீங்கள் ஸ்டேஷன்லேருந்து மஸ்ட்டாக வாட்ச் பண்ண வேண்டியது. சில ட்ரெயின் தாம்பரம் போகும், சில ட்ரெயின் காஞ்சிபுரம் போகும், சில ட்ரெயின் திருமால்பூர் போகும். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துக்கு போகணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ட்ரெயின் ஏறிக்கலாம்.
நெக்ஸ்ட் ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா சேத்துப்பட்டு. இந்த சேத்துப்பட்டில் ஒரு போட்டிங் பார்க் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈகா தியேட்டர், சங்கம் தியேட்டர், கேஎம்சி ஹாஸ்பிட்டல், அதுக்கெல்லாம் போகிறவங்க இந்த சேத்துப்பட்டு ஸ்டேஷனில் இறங்கி போகலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது தான் நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்கிறது லயோலா காலேஜ். இந்த நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் நீங்கள் இறங்குனீங்கன்னா சூளைக்கு போகிறதுக்கும் அண்ணா நகர் போகிறதுக்கும் இங்கே ஷேர் ஆட்டோ ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒன்று உங்களுக்கு அவைலபிளாக கிடைக்கும். நுங்கம்பாக்கம் அடுத்த ஸ்டாப்பிங்னு பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம். இந்த கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் நீங்கள் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு வடபழனி, சாலிகிராமம், அசோக் பில்லர், கேகே நகர் இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ்லாம் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இந்த டி நகர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் லெஃப்ட்டில் ஏறி இறங்குனீங்கன்னா இருக்கிறதா ரங்கநாதன் தெரு. ரங்கநாதன் தெருவில் கிடைக்காத ட்ரெஸ்ஸஸோ நகைகளோ கிடையவே கிடையாது, உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் டி நகர் பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸ் பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து நீங்கள் எந்த பக்கம் போகிறதுக்குமே உங்களுக்கு பஸ் இங்கே அவைலபிளாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் சைதாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனை பற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை. சைதாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி நீங்கள் கொஞ்சம் முன்னாடி வாக் பண்ணிங்கன்னா சைதாப்பேட்டை மீன் மார்க்கெட் இருக்குது, பனகல் மாளிகை இருக்குது. அங்கெல்லாம் போகிறவங்க சைதாப்பேட்டை ஸ்டேஷனை இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் நிற்கிறது பார்த்தீங்கன்னா கிண்டி ஸ்டேஷன். இந்த கிண்டி ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்பேடு, அசோக் பில்லர், ஆவடி, அம்பத்தூர், ரெட்டில்ஸ் போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் அவைலபிளாக தான் இருக்கும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது. இல்லை லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஜிஓ காலனி, மடிப்பாக்கம், வேளச்சேரி, திருவான்மியூர், மேடவாக்கம், போரூர் போகிறதுக்கும் இங்கே பஸ் அவைலபிளாக தான் இருக்கும். இந்த கிண்டி ரயில்வே ஸ்டேஷன் நீங்கள் அதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஸ்பெஷாலிட்டியாக இந்த கிண்டி ரயில்வே ஸ்டேஷன் சொல்லலாம். இந்த கிண்டி ரயில்வே ஸ்டேஷனில் காலையில் டைம்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பக்கத்துலேருந்து வர ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தான் வரும். கிண்டி வந்த உடனே தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். ஏன்னா இது ஒரு சிப்காட் தொழிற்பேட்டை, அதனால் இங்கே நிறைய பேர் ஒர்க்கிங்காக இந்த ஸ்டேஷனை யூஸ் பண்ணுவாங்க. இது உண்மையிலேயே ரொம்ப கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கிற ஒரு ஸ்டேஷன் தான் கிண்டி ஸ்டேஷன் சொல்லலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சென்ட் தாமஸ் மவுண்ட் பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷன். மெட்ரோ ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எண்டுன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல்லேருந்து பரங்கிமலை வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இன்னொரு ரூட் பார்த்தீங்கன்னா மீனம்பாக்கம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது தான் பழவந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷன். இந்த பழவந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷன் இறங்குனீங்கன்னா நீங்கள் நியர் நங்கநல்லூர் போகிறதுக்கு வசதியாக இந்த ஸ்டேஷன் இருக்குது. இது தாங்க மீனம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். இந்த மீனம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஜெயின் காலேஜ் அண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் ஒன்று இருக்குது. இப்போ நான் நிற்கிறது தான் திருசூலம் ரயில்வே ஸ்டேஷன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் சென்னையில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா மீனம்பாக்கம் தான் சொல்லுவாங்க. ஆனால் மீனம்பாக்கம் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். திருசூலம் இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்டில் சப்வே இறங்கி உள்ளே போனீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் டொமஸ்டிக் ஏர்போர்ட்டும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டும் இருக்குது. இந்த திருசூலம் ஸ்டேஷனில் நீங்கள் இறங்குனீங்கன்னா ஏர்போர்ட் போகிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன். இந்த பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு இந்த பல்லாவரத்தில் வார சந்தை ஒன்று நடத்துவாங்க. அது ரொம்பவே ஃபேமஸ். நீங்கள் நிறைய பொருட்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பல்லாவரம் சந்தையில் ஒரு தடவை வந்தீங்கன்னா கம்மி விலையில் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். அந்த மாதிரி வர்றவங்க இந்த பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பல்லாவரம் தாண்டி அடுத்து வர்றது பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டை. இந்த குரோம்பேட்டையில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸ் காலேஜ் இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடு நீங்கள் இறங்கி கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வந்தீங்கன்னா வெற்றி தியேட்டர் இருக்குது. குரோம்பேட்டை நியூ சரவணா ஸ்டோர்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வந்தீங்கன்னா பாலாஜி காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டல், இது ரெண்டுமே இருக்குது. குரோம்பேட்டைக்கு அடுத்து வர்றதான் இந்த தாம்பரம் செனட்டோரியம். இந்த தாம்பரம் செனட்டோரியம் இறங்கி லெஃப்டில் போனீங்கன்னா உங்களுக்கு சித்தாலப்பாக்கம் வரதராஜா தியேட்டர் அதெல்லாம் வரும். ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ரோட்டில் பஸ் ஸ்டாண்டும் ஒன்று இருக்குது. ஓகே வியூவர்ஸ், பீச்லேருந்து புறப்பட்ட வண்டி இப்போ தாம்பரம் வந்து ரீச் ஆகிடுச்சு. இந்த இன்பிட்வீன் கேப்பில் நிறைய இடங்களில் இறங்கினா எப்படி போகிறது இதெல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ட்ரெயினில் வந்து நீங்கள் இறங்கும்போது இப்படி தான் இறங்கணும். முன்னாடி ஃபஸ்ட்டு லெக்கு உங்களோட வலது கால் தான் நீங்கள் முன்னாடி வச்சு இறங்கணும். இந்த வலது காலை நீங்கள் முன்னாடி வச்சு இறங்குனீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்லாம் நீங்கள் இதை நிறைய நோட் பண்ணலாம். இப்படி திரும்பி இப்படி இறங்குவாங்க. இப்படி இறங்குறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்காது, நீங்கள் அப்படியே விழுந்துருவீங்க. அதனால் இந்த இறங்கும்போது எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் இப்படி இறங்காதீங்க. இறங்கும்போது எப்போவுமே இந்த கம்பியை பிடிச்சிட்டு வலது கால் ஃப்ரண்ட்டில் வச்சு இப்படி இறங்குங்க. தெளிவான தூரத்திற்கு சென்னை கடற்கரை வர செல்லும்
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த தாம்பரம் ஸ்டேஷனுக்கு வெளியே இருக்கிற தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட். இந்த தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு உண்டான டிரான்ஸ்போர்ட் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இப்போ நான் இந்த தாம்பரம் ஸ்டேஷனில் தான் இருக்கேன். இந்த பீச் டு தாம்பரமில் நடுவில் வர ஸ்டேஷன்ஸ்லாம் என்னென்ன, அங்கேருந்து எங்கெல்லாம் போகலான்றதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பீச் டு தாம்பரம் பார்த்தீங்கன்னா டிக்கெட் சார்ஜஸ் வெறும் 10 rupees தான். ட்ராவலிங் டைம்னு பார்த்தீங்கன்னா 40 to 45 minutes அந்த மாதிரி தான் இருக்கும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரெயின் ட்ரிப் தான் இது. இந்த வீடியோவை நான் மெயினாக யாருக்காக டெடிகேட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஸ்கூல்லேருந்து காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்காகவும் வெளியூர்லேருந்து உள்ளூர் வந்துட்டு சென்னையை சுற்றி பார்க்குறவங்களுக்காகவும் தான் இந்த வீடியோவை நான் டெடிகேட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.